ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே பூ பூத்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்றவங்க வந்து இதில் இருக்கிற செடிங்களை வளர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆண்டு முழுதுமே வந்து பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். 10ஆவதாக நான் சொல்கிறது வந்து ரோஸ். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற செடிங்களெல்லாம் வளர்த்திங்கன்னா அதே போதும். நான் வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறேன், அதோட பேர் மட்டும் நான் சொல்கிறேன். இதை வளர்க்குறத பற்றி நான் அப்புறமேட்டு வந்து வீடியோ போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ண. ஒன்பதாவதாக பார்த்திங்கன்னா வெர்பனா டாஃபியன். இந்த பூ வந்து பர்பிள் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். கொத்து கொத்தாக பூத்துட்டே இருக்கும். எப்பயுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம தொட்டிலையும் வளர்க்கலாம், தரையில் வச்சும் வளர்க்கலாம். இது கொஞ்சம் வந்து அடம்பாக போகிற செடி, அதனால் வந்து தொட்டியில் வளர்க்கலாம், இல்லைன்னா ஹேங்கிங் பாட்டில் வளர்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ட்ரம்பெட் ஒயின், இன்னொரு பேர் டெக்கோமா கேப்பன்சிஸ். இந்த பூ பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக வந்து பூ பூத்துருக்கு. ஆரஞ்சு கலரில் அழகாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து குரு பகவானுக்கு வந்து இதை வந்து மாலை கட்டி போடலாம். இது வந்து வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் இதுவும் பார்க்குறதுக்கு. 7th பிளேஸ் பார்த்திங்கன்னா டர்னரா சுப்புலாத்தா. இது வந்து 2 கலர்ஸ் இருக்குது. எல்லோ கலர் ஒன்று, சாண்டல் கலர் ஒன்று. இதுக்கு வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் ஒன்றும் பண்ண தேவையில்ல, தண்ணி ஊற்றினா மட்டும் போதும். எப்பயுமே வந்து இது பூ நிறையா பூத்துட்டே இருக்கும். காலையில் விடியும் போதே இந்த பூ வந்து பூத்துரும். அதனால் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதனால் வந்து பாலினேஷன் நல்லா நடக்கும். காய்கறிகள் செடி பக்கத்தில் இருந்துச்சுன்னா காய்ங்கள்லாம் நிறைய காய்க்கும். பட்டர்ஃப்ளைஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேனி எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் வந்து எப்பயுமே வர்றதுக்கு இது இருக்கும். அடுத்து 6th பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜினியா வந்து எப்பயுமே பூத்துட்ருக்கோம். நம்ம வந்து அந்த பூ வந்து காயறதுக்கு முன்னாடியே கட் பண்ணிட்டோன்னா நிறையா துளிர் எடுத்து நிறையா பூ பூக்கும். விதைக்காக நம்ம செடியை அந்த பூவை விட்டோன்னா செடி வந்து வீணாயிடும். அதனால் வந்து உங்களுக்கு பூ கொஞ்சம் லைட்டாக வந்து கலர் மாறினோடனேவே கட் பண்ணிடுங்க. விதைக்காக விடுறதுன்னா விட்டு விதையை வந்து கலெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த செடி வளர்க்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளைஸ் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து நிறைய வரும். தேனீக்களும் நிறைய வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பூவும் பியூட்டிஃபுல்லு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வர்ற பட்டர்ஃப்ளைஸும் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், ஆரஞ்சு கலரு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அடுக்கு. இதில் வந்து பழைய பூவும் இருக்குது, புது பூவும் இருக்குது. நான் வந்து விதைக்காக வந்து இதை விட்டுருக்கேன். நீங்கள் வந்து ஜினியா செடியை வந்து நிறையா வளர்த்திங்கன்னா உங்கள் தோட்டத்தில் எப்பயுமே பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். தோட்டத்தை வந்து கலர்ஃபுல்லாக வச்சுக்கணுன்னு நினைக்கிறவங்க வந்து ஜினியா செடி கண்டிப்பாக வளருங்க. இது வந்து பூக்கள் வந்து ரொம்ப அழகாக நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம வந்து வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையாக இருக்கும். பார்க்க வந்து சந்தோஷமாக இருக்கும். அதனால் வந்து ஜினியா செடியை வந்து கண்டிப்பாக வளருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து நிறைய வெரைட்டிஸ் நிறைய இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து அழிஞ்சு போன மாரி எங்கேயுமே இருக்கிறது இல்லை. அதனால் எல்லோரும் கண்டிப்பாக வந்து ஜினியா செடி வந்து வளருங்க. 5th பிளேஸ் பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி வின்கா. இது வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்கள் வீட்டில் எப்பயும் பூக்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பூத்துக்கிட்டே இருக்கணும், எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த வின்காவை வந்து வளருங்க. இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பிபி, சுகரு, அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே இது வந்து மருந்து. அதனால் வந்து எல்லார் வீட்லேயும் வந்து கண்டிப்பாக இது வளருங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பூக்கள் நிறைஞ்சி இருக்கும். உங்கள் தோட்டத்தில் வந்து பூக்கள் வந்து நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நித்திய கல்யாணி வளருங்க. ஹைப்ரிட் இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 4th வந்து பார்த்திங்கன்னா மாஸ் ரோஸு, டேபிள் ரோஸு, 10 மணி செடி அப்படின்னு சொல்கிற இந்த ஃப்ளவர் செடி தான்.
இது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அழகாக இருக்கும். காலையில் 9 மணிக்கெலாம் வந்து அப்படியே எல்லா பூவும் பூத்துருக்கும். பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து 6 மணிக்கு அந்த பூ பூத்துருக்கும், 9 மணிக்கு இந்த பூ பூத்துருக்கும். அதுமாரி வந்து சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா அந்து மல்லிப்பூ, இந்த மாதிரி நிறையா பூக்கள் வந்து டைம் வச்சு பூக்குது. அந்த பூவெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வந்து வீட்டில் வச்சு வளர்த்தோன்னா எப்பயுமே பூக்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பூத்துக்கிட்டு அப்படியே அழகாக சிரித்த மாதிரி சூப்பராக இருக்கும். இது நான் வந்து ஒரு 20 வெரைட்டிஸ் வச்சுருக்கேன் இந்த இதில். இது வந்து ஒயிட் கலர் போர்ச்சுலாக்கா. நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, நீங்களே பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், அதில் வந்து அந்த எறும்பு வந்து எப்படி வந்து இருக்குது, அந்த மகரந்த சேர்க்கைக்கு வந்து எப்படி வந்து எறும்பு ஹெல்ப் பண்ணுது பாருங்கள். இது வந்து பிங்க் கலரு போர்ச்சுலாக்கா. எப்பயுமே வந்து பூ இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வெரைட்டிஸுங்களெல்லாம் கண்டிப்பாக வந்து வளர்த்திங்கன்னா எப்பயுமே உங்கள் வீட்டை சுற்றி எப்பயுமே பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து டார்க் பிங்க் நேட்டிவ் கலர்னு சொல்லலாம். இது வந்து நேட்டிவ் கலர் வந்து டேபிள் ரோஸு. இது ஒயிட் கலரு. இது வந்து ட்ரிபிள் கலர் வந்து போர்ச்சுலாக்கா. இது பாருங்கள், மிக்ஸ்டு கலரு மாஸ் ரோஸு. இது வந்து பர்சுலானா. இது வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பீச்சு கலரு மாஸ் ரோஸு. தேர்ட் பிளேஸ் பார்த்திங்கன்னா பால்சம் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா போதும். அது மட்டும் அந்த செடி ஃபுல்லாக, அந்த தண்டு ஃபுல்லாக வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இதில் நம்ம வந்து ஒரு நிறைய கலர் இருக்குது. அந்த கலர்லாம் நம்ம வச்சிட்டோன்னா அப்படியே பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து காசி தும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகருக்கு உகந்த மலர் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெட் கலர் வந்து மற்ற பால்சத்தோட இது வந்து பெருசாக வந்து பூக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளைஸ் வந்து நம்ம தோட்டத்தில் எப்பயுமே பட்டர்ஃப்ளைஸ் இருந்துகிட்டே இருக்கும். செகண்ட் பிளேஸ் பார்த்திங்கன்னா பேண்டாஸ், அதாவது ஸ்டார் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூ. அதனால் பார்த்திங்கன்னா நான் நிறைய கலர்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன். எப்பயுமே இது வந்து பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது வந்து சம்மரில் தான் பூக்கும், வின்டரில் தான் பூக்கும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லா டைமும் வந்து பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லோரும் வந்து இந்த பூவை வந்து கண்டிப்பாக இந்த செடியை வந்து வளருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா டொரேனியா பார்த்திங்கன்னா அப்படியே கொத்தாக பூக்கும். அப்படியே பூத்துக்கிட்டே இருக்கும். அப்படியே எனி டைம் பூத்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து அப்படியே கிள்ளி வச்சாவே இந்த செடி வந்துடும். இது வந்து நம்ம வந்து ரோஸ் செடிக்கு என்ன மண்கலவை போடுவோமோ அந்த மண்கலவையிலே இதை வளர்க்கலாம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் நான் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸு. ஏன்னா வந்து பூக்கள் வந்து நிறையா பூத்துக்கிட்டே இருக்கும். அப்படியே உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து நிறையா இருக்கணுன்னா இந்த 10 செடிங்களையும் இது பாருங்கள், ஒயிட் கலர் டொரேனியா எப்படி அழகாக பூத்துருக்கு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய். அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.